மறைந்த தமிழ்ச்செம்மல் ஆலந்தூர் கோ. மோகனரங்கன் அவர்கள் கவிதை வட்டம் என்னும் இலக்கிய அமைப்பின் வாயிலாக நடத்திய கவிதை போட்டியில் முதற் பரிசு பெற்ற கவிதை இது. இந்த கவிதைக்கு பரிசு வழங்குகின்ற விழா ஆலந்தூர் மதி தியேட்டரில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. அந்த விழாவில் அமைச்சர் வேழவேந்தன் அவர்கள் பரிசு வழங்கி சிறப்பித்தார்கள். மயக்கினை கொடுத்துடன் மதியினை கெடுத்திடும் மகிமையை உடையது கள், மயிலிடை நடமென மலரிடை மணமென மலையிடை இருப்பது கல், உயர்ந்த நல் விசும்பிடை ஒளிச்சிற கவிழ்த்தினம் உளமதை கவர்வது புல், தயிரிடை புளிப்பென தமிழிடை இனிப்பென தரையிடை வளர்வது புல். புல் என்னும் தலைப்பினிலே பாடச் சொல்லி புலமையிலா என அழைத்தார் தலைவர். நானோ புல் என்னும் தலைப்பினிலே பாட இங்கு புல்லினையே அழைக்கின்றேன், பாடும் கேட்பீர். பொல்லாத கொடியோரை புல்லர் என்று புகன்றென்னை அவமதிக்கும் அவையோரே, நான் சொல்லாமல் என் பெருமை உணரமாட்டீர். சொல்லுகின்றேன் இனியேனும் அறிந்து கொள்வீர். ஆற்றினிலே நீரோடும் போது வெள்ளம் அரிக்காமல் அதன் கரையை காப்பேன் வேறால், சேற்றினிலே முளைக்கின்ற கோரை என்னால் செய்கின்றீர் பாய் தடுக்கு கூரையெல்லாம். காற்றாடச் செல்கையிலே உங்கள் காலை காக்கின்றேன் மெத்த என நோகாவண்ணம். மாற்றுதவி எனக்கொன்றும் செய்ய வேண்டாம், மறக்காமல் இருந்திடுங்கள் அதுவே போதும். வாய்க்காலின் பக்கமெல்லாம் வளர்ந்து நின்று வலுவளிப்பேன் முதுகெலும்பாய் பார்த்திருப்பீர். தாய் பாலை குழந்தைக்கு தருவதைப் போல் தடுத்தளிப்பேன் பயிருக்கு நீரை. வெற்று வாய்க்காலில் ஓடுகின்ற அதனை நேரே வழிப்படுத்தி செல் என்றால் கோபத்தாலே பேய்க்கோலம் கொண்டென்னை அலைக்கும். நானோ பெருமையுடன் தாங்கிடுவேன் அவற்றையெல்லாம். கழனியிலே முளைத்திட்டால் களைகள் என்று களைகின்றீர், அப்போதே விடுவதில்லை. பழம்பெருமை பேசுகின்ற வரப்பின் மீது படர்ந்தாலும் மாட்டை விட்டு மேய்க்கின்றீர்கள். விழலாக முளைத்தாலோ ஏரி பக்கம் வேய்கின்றீர் எனையறுத்து கூரையாக. பிழைப்பதற்கு தகுந்த இடம் புதர் என்றெண்ணி பிரிந்தாலும் முயல் அங்கு விடுவதில்லை. எளியவரை வறியவர்கள் ஏய்ப்பதைப் போல் எங்களையும் மரம் செடிகள் ஏய்ப்பதுண்டு. முளைத்துங்கு வாழ்வதற்கு தாவில்லாமல் முளைத்திடுவோம் மரம் செடியின் கீழே. நாங்கள் வளர்வதற்கு தேவையான சத்தை அந்த வளமான மரம் செடியே உறிஞ்சிக் கொள்ளும். களநிலத்தில் பயிராக மெலிந்து வாடி கண்ணீரை வடித்திடுவோம் விதியே என்று. ஒற்றுமைக்கு காக்கை ஒன்றே சான்று, விட்டால் உலகத்தில் வேறேதும் இல்லை என்பார். சற்றேனும் உண்மை உண்டா அதிலே? காக்கை சண்டையினை காணாதார் உண்டா இங்கு? வற்றாத அன்புடைய காதல் வாழ்க்கை வாழ்கின்றோம் ஒன்றை ஒன்று பற்றி பின்னி. ஒற்றுமைக்கு நாங்கள் என்றோ சான்று தட்டி உண்மையில்லை என்று சொல்ல ஆளிங்குண்டா? ஆதியிலே சமமாக வாழ்ந்த மாந்தர் அதன் பின்னர் தோற்றுவித்தார் ஏற்றத்தாழ்வை. நீதியினும் வாளாலே பொருளை வெட்டி நேருகின்ற வேற்றுமையை போக்காது எங்கள் தீதில்லா கூட்டத்தை வெட்டி வெட்டி சிதைக்கின்றீர் ஒப்பாகச் செய்வதற்கு. நாதியில்லா எமைக்கொடுமை செய்யும் உம்மை நானிலத்தில் கேட்பதற்கு யார்தான் உண்டால்? எத்திக்கு பார்த்தாலும் பச்சைப்பட்டே என நாங்கள் பூங்காவை அலங்கரிப்போம். குத்துக்கள் போலிருந்து கொண்டு மேனி குலையாமல் பிறர் உடைப்பை உண்டு வாழும். எத்தனை போல் பூச்செடிகள் சிரிக்கும், நெஞ்சை இழந்து அங்கே கழித்திடுவீர் பார்க்கும் நீங்கள். பெற்றெடுத்த குழவி தன்னை வளர்க்கச் சொல்லி பிறர் கையில் ஒப்படைக்கும் மாந்தரை போல் முற்றியதும் விதைகளை கீழ் உதிர்த்துவிட்டு மோகத்தில் வீழ்கின்ற செடியும் உண்டு. நற்றாயைப் போல் அவற்றை பேணி காத்து நன்றாக வளர்த்திடுவோம் பயனை வேண்டும். எற்றுக்கும் பயன் நோக்கும் அக்காள்
வேலை இருப்பதனால் இத்தோடு முடிக்கின்றேன் நான். முடிஞ்சு போச்சு.